ஸ்னோ பாருங்கள், இங்கேருந்து அங்கே வர அப்படியே கடல் மாதிரி இருக்குது. வாட்ஸ்அப் யூடியூப் ஐஎம் வெல்கம் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். பாருங்கள், எப்போ மாதிரி வீக்கெண்ட்ஸ் சாட்டர்டே நைட் பாருங்கள், செம குளிர் இன்றைக்கி. இந்த குளிரில் வெளியே வரவே தோணல. ஸ்னோ வேறு அதிகமாக பெஞ்சிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, வீடியோ எடுத்தாலுமே அதுக்காக தான் இப்போ வெளியே வந்துட்டுருக்கேன். இந்த இடத்துல லைட்டிங் நல்லா இருந்துச்சு. ஸோ ஓகே, இன்ட்ரோ இங்கேருந்து ஷூட் பண்ணிடுவோம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். சரி வாங்க, ஒவ்வொரு இடமா போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்னோ எல்லாம் உங்களுக்கு ஆடித்தரேன் பாருங்கள். நம்ம ஊரில் நிறைய பேருக்கு ஸ்னோ எப்படி உள்ளனே தெரியாது. இது பார்த்தீங்கன்னாலே தெரியும். சும்மா ஒரு சாதாரண பஞ்சு போல் தான் மேலே வானத்துலேருந்து வரும். ஒரு ஷேப்பும் இருக்குது, ஒரு மாதிரி ஒரு சின்ன கிறிஸ்டல் ஷேப் மாதிரி இருக்கும். இந்த கையில் தெரிய மாட்டேங்குது. டக்கு டக்குன்னு கையில் பட்டோன்னே கரைஞ்சிருது. ரொம்ப சின்னதாக உள்ளது, அதனால் கரைஞ்சிருது. அதோட ஷேப் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம அனிமேஷன் மூவிலெலாம் பார்ப்போம்ல, சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸ் மாதிரி, அந்த மாதிரி தான் அதோட ஒரிஜினல் ஷேப் இருக்கும். ஸ்னோ விழுந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மிதிக்கிறதுக்கு ஏதோ பஞ்சம் மிதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம மிதிச்ச இடத்துல திரும்ப திரும்ப மிதிச்சோன்னா அந்த இடம்லாம் ரொம்ப கட்டியாகி ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மூத்தாகி காலெலாம் ரொம்ப ஸ்லிப் ஆகும். டைம் ஆக ஆக ஸ்னோ ரொம்ப அதிகமாகிட்டே வருது. என் கையிலலாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்னோ இருக்குன்னு. கிளைமேட் வேறு ரொம்ப சில்லுன்னு இருக்குது. சரி, சூடாக ஒரு காஃபி குடிக்கலான்னு காஃபி ஷாப் வந்திருக்கோம். காஃபி ஷாப்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவு காஃபி ஷாப்லாம் இல்லை, ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி தான் இருக்கும். வாங்க உங்களுக்கு காமிச்சு தரேன். இதுவும் இருக்குது. இதுதான் அந்த காஃபி ஷாப், ஜிராஃபி காஃபி. Я хочу два маленьких капучино. Хорошо. Можно много саги. Капучино நமக்கு தான் போட போறாரு. கேமராமேன் அதை கவர் பண்ணுங்க. அடிக்கிற குளிருக்கு ஒரு சூடாக காஃபி குடிச்சா வேறு லெவலில் இருக்கும். நம்ம ஊராக இருந்துச்சுன்னா ஒரு டீயும் ஒரு பஜ்ஜியும் சாப்பிட்டா வேறு லெவல் ஃபீல். மில்க் ஷேக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சம்மர் டைமில் தான் இங்கே அவைலபிளாக இருக்கும். இப்போ எதுவுமே இருக்காது. காஃபி வாங்கிட்டோம். கேமராமேன் சியர்ஸ். ஸ்னோக்கு வேறு லெவலில் இருக்குது. நாங்கள் இப்போ அடுத்து சரி பக்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டில் போய் ஏதாவது சாப்பிட்டு ஒரு ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கோம். சரி வாங்க, எங்கள் பக்கத்தில் ஒரு கடை ஆல்ரெடி பரத்து பார்த்து வச்சிருக்காரு. அந்த கடைக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். கடைக்குள்ளே போயிட்டு வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன். நாங்கள் இப்போ இந்த கடைக்கு தான் போய் ரிவ்யூ பண்ண போகிறோம். அந்த கடையோட பேர் வந்து சிக்கன் ராயல். இங்கே வந்து சிக்கன்னா பேர்லேயே தெரியும், சிக்கன் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் சிக்கன்ஸ் இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் ஒவ்வொன்றா ட்ரை பண்ணலாம். இந்த கடையில் உள்ள மெனு கார்டு தான் பாருங்கள். இந்த கடையில் வந்து இப்போ பொதுவாக வந்து மெனு கார்டு வந்து ஃப்ரெண்டில் தான் வச்சுருப்பாங்க. நம்ம அங்கே தான் ஆர்டர் பண்ணிட்டு இங்கே வரணும். நான் வீடியோ எடுக்க வேணும் மெனு கார்டு அவங்கள்ட்ட வந்து பிடிக்கிட்டு வந்துட்டேன். இதில் நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா, இதில் வந்து சிக்கன் விங்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து விங்ஸ் ஒரு 4 பீசஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அப்புறம் வந்து சாஸ் கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து மைனஸ் கொடுக்குறாங்க. இது சம்திங் இது என்னன்னு தெரில, இதுவும் கூட கொடுக்குறாங்க. இது வந்து ஃபிஷ் டிஷ்னு போட்டிருக்காங்க. ஃபிஷ் இங்கே கிடைக்கிறதே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஃபிஷ்ஷில் அதுவும் சின்ன 3 பீஸ் தான் இருக்குது. ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம்னா இதை வாங்கியிருக்கேன். வந்து ஒரு பீஸ் சிக்கன் லெக் சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து கிறிஸ்பி சிக்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு பீஸ் சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து இது ஏதோ புதுசாக இருந்துச்சு, சிக்கன் பாப்கார்னு. சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போமே, நான் அதுவும் ஒன்று சொல்லியிருக்கேன். மொத்தமாக 5 ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். சரி வாங்க ஒவ்வொன்றா சாப்பிட்டு பார்ப்போம். ஆர்டர் பண்ண வரட்டும். நம்ம அது வரைக்கும் கடை எப்படி இருக்குன்னு கடையை சுற்றி பார்க்கலாம். கடையோட இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. சிக்கன் ராயல் அவங்களோட லோகோவில் வச்சுருக்காங்க. கேமராமேன் அதை உட்காந்துருக்காரு. அப்புறம் இந்த கார்னரில் பாருங்கள், பழங்காலத்து வெஹிக்கிள்ஸ் எல்லாம் சின்ன குட்டி குட்டி பொம்மையாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆர்டர் பண்ண ஐட்டம் எல்லாமே வந்துருச்சு. இங்கே பாருங்கள், சிக்கன் விங்ஸ், அப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், கூட வந்து சாஸ் கொடுத்துருக்காங்க, மைனஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சென்டரில் எதுவும் தெரியலன்னு சொன்னால இது வந்து வெங்காயம் அப்புறம் கேரட் போட்டு ஏதோ வச்சுருக்காங்க. அதுவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அதுக்கப்புறம் லெக் பீஸ் எதுவும் இங்கே இருக்குது. அப்புறம் வந்து அந்த கிறிஸ்பி சிக்கன் போட்டிருந்தாங்களே அதுதான் அது. அண்ட் சிக்கன் பாப்கார்ன் சின்ன சின்ன பீஸஸாக இருக்குது. அப்புறம் ஃபைனலி வந்து இது ஃபிஷ், இதுவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஃபிஷ் கூட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. சேம் அந்த சிக்கன் விங்ஸ் கூட என்னெல்லாம் கொடுத்தாங்களோ அது எல்லாமே இது கூடயும் கொடுத்துருக்காங்க. தென் சம் வெட் டிஷ்யூஸ் கொடுத்துருக்காங்க, நார்மல் டிஷ்யூஸ், அப்புறம் ஃபோர்க் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க ஒவ்வொன்றா ட்ரை பண்ணலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து இந்த ஃபிஷ் கூட வந்து ஏதோ ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஏதோ இதில் பாருங்கள், அது ஃபிஷ் வாங்கினா வந்து ஒரு ½ லிட்டர் கோலா ஃப்ரீ.
அது வந்து இதோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், 264 225 கொடுக்குறாங்க. இது எவ்வளோ நாளுக்குன்னு தெரில. இதோட டேட்டும் போட்டிருக்காங்க, 15 நவம்பர் to 15 டிசம்பர் வரை. நம்ம இப்போ ஒவ்வொன்றா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சிக்கன் பாப்கார்ன் வந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இதில் சிக்கன் பாப்கார்ன் ட்ரை பண்ணதே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கன் பாப்கார்னே ட்ரை பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் சாஸில் அப்படியே டிப் பண்ணிப்போம். சாஸு அப்புறம் கொஞ்சம் மயோனைஸ் அப்படியே சேர்த்து இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ணியிருக்காங்க அந்த அவுட்டர் லேயர். ஆனால் இன்சைடு உள்ள சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. ரொம்ப முறுமுறுன்னு இருக்குது, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. சரி, நம்ம இந்த சிக்கன் பாப்கார்னை ஒதுக்கி வச்சுருவோம். அடுத்த ஐட்டத்துக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து கிறிஸ்பி சிக்கன் சொன்னாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த அவுட்டர் லேயர் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. இன்சைடில் சிக்கன் அந்தளவுக்கு கிறிஸ்பிலாம் இல்லை. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம கேஎஃப்சிலலாம் வாங்கினோம்னா ரொம்ப ரெட் கலரில் இருக்கும். ஆனால் இங்கே இது அப்படி இல்லை, ஒரு மாதிரி லைட் கலரில் தான் இருக்குது. இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்குது. லெக் பீஸும் பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லா சிக்கன்லேயுமே அவுட்டர் லேயரில் இருக்க அந்த கிறிஸ்பினஸ் தான் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நல்லா இருக்குது. கிறிஸ்பினஸ் இந்த பொடியிற சவுண்டே பாருங்கள், ரொம்ப திக்காக கிறிஸ்பியாக இருக்குது. ஆனால் உள்ள சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நல்லா இருக்குது. சிக்கன் விங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் பாருங்கள், அவுட்டர் லேயர் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. ப்ரெஸ் பண்ணும்போதே ஒரு சவுண்ட் வருது. சேம் தான், எல்லா சிக்கனுமே அவுட்டர் லேயர் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. உள்ள சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சூடு ஆறுறனால அப்படி இருக்கான்னு தெரியல. ஏன்னா நாங்கள் வாங்கி வச்சு ரொம்ப நேரம் வீடியோ எடுக்கிறதும் சும்மா அமைதியாகவே அப்படியே இருக்கட்டும். பட் நல்லா இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சிக்கன். அப்புறம் இதே நம்ம அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது கர்ட் கூட நல்லாயிருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் வந்து ஃபிஷ் வந்து இங்கே கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். பட் ஏதோ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தோம், ஃபிஷ் இருந்துச்சு. ஸோ ஓகே, உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். இதையும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஃபிஷ் பாருங்க, இது அந்தளவுக்கு கிறிஸ்பி இல்லை, ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃபிஷ். உள்ளே பாருங்கள் ஃபிஷ் எந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குதுங்க. இது கூட சேம் சாஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து மயோனைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபிஷ்ஷில் வந்து ஆனால் வந்து ஃபிஷ் டேஸ்ட் வரல, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் சப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இங்கே ஃபிஷ் கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். பட் ஓகே, சாஸ் கூட ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்துச்சு. மயோனைஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது ரெண்டு கூடயுமே ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் வருது. ஆனால் ஃபிஷ் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ஒயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம ஊரில் சாப்பிட்ற ஃபிஷ் டேஸ்ட் வரல. ஆனால் ஓகே, இப்போ இந்த ஊரில் வந்து ஃபிஷ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்புறம் ஃபைனலாக அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்துடுவோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வந்து சூடு ரொம்ப ஆறிடுச்சு. இது வந்து சாஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஓகே, ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இல்லை. ஆனால் ஓகே, ஆவரேஜாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து இப்போ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. வாங்கிட்டு அப்படியே ஃப்ளாட்டில் போய் தூங்க தான் போகிறேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சாப்பாடு வந்து நீங்கள் அங்கே போய் சாப்பிட்றதா இருந்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. ஏன்னா வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் அது சாப்பிட முடியல, ரொம்ப திக்காக இருந்துச்சு. அது ஸ்டார்டிங்கில் நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் சூடு லைட்டாக ஒரு சின்ன மைல்டான ஒரு ஹீட் இருந்ததுனால அந்தளவுக்கு பெருசாக தெரில. பட் டைம் போக போக அது சாப்பிடவே முடியல. ஒரு அரை மணி நேரம் போராட்டத்துக்கப்புறம் கஷ்டப்பட்டு போராடி அதை சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து அதில் வந்து சாலட் வச்சுருந்தாங்க. சாலட்டில் வந்து கேபேஜும் ஆட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரி, அப்புறம் வேறு ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. ஆனால் வந்து ஃபிஷ் வந்து சூடு ஆறின பிறகும் ரொம்ப சாஃப்டாக தான் இருந்துச்சு. ஃபிஷ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஓகே, இங்கே ஃபிஷ் கிடைக்காது, பட் ஃபிஷ் அங்கே இருந்தது நல்லா இருந்துச்சு. அந்த சாஸ் கூடலாம் சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு.
பட் அதில் அவங்க கொஞ்சம் சால்ட்டு பெப்பர்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா 8 o'clock. டைம் இப்போ வந்து 11:30 ஆகுது. ஒரு வீடியோக்கே நாங்கள் இவ்வளோ நேரம் பண்ணுறோம். ஏன்னா வந்து அந்த ரெஸ்டாரண்ட்லேயே நிறைய நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். ஆட்கள் கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருந்துச்சு. க்ரௌட் எப்படா குறையும்லாம். சரி ஓகே எப்படியோ எடுத்து முடிச்சிட்டோம். கீழே ஸ்னோ வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கீழே கிரவுண்டில் வேறு லெவலில் வந்துருச்சு. பேக் கேமில் காட்டி தரேன் பாருங்கள். கீழே ஸ்னோ பாருங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது இன்றைக்கி தான் ஸ்னோ பெஞ்சிருக்கனால பஞ்சு போல் இருக்குது. பட் இதுக்கு மேலே ஒரு 2-3 வாட்டி நடந்தோம்னா அது ரொம்ப திக்காக ஹார்டாயிரும். அதுக்கப்புறம் ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிடும். அண்ட் ஃபைனலி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட்லாம் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். உங்களை நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுறேன். பாய்.